get racks every day. She fuck with me now, I told her to leave. My hook in the water, she liking my babe. Ain't saving a hoe, I don't wear a cave. You beef with me, don't think you ever safe. I hop in the foreign and dry like a race. We sipping the Henny, I don't need a chase. We dodging the feds and catching no case. I stay in the trap, get racks every day. She fuck with me. Hi guys, welcome back. நம்ம இப்போ ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல இருந்து 8th டிஸ்ட்ரிக்ட் போயிட்டு இருக்கோங்க. திருச்சி தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ தான் வந்து அந்த பேலஸ் போயிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு இருக்கேன் திருச்சிக்கு. திருச்சியில் வந்து ஸ்டேக்கு பிரச்சனை இல்லைங்க. அங்கே போயிட்டு நம்ம ஃப்ரெண்டோட வீடு இருக்குது, எங்கே வேணாலும் ஸ்டே பண்ணிக்கலாம். ஸோ திருச்சியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற டிஸ்ட்ரிக்ட் தான் இங்கே ஒரே பிரச்சனை. இருங்க, மேப் போடாமல் நான் மட்டும் அப்படியே சாப்பிட்ட இடத்துல வழி கேட்டேன். அப்படியே வழியை கேட்டு ஒரே புயல் வேகத்தில் பறந்துட்டு இருக்கேன். மேப் போட்டுக்கிறேன், ஒரே நிமிஷம். மேப் போட்டேங்க. 1 hour 12 minutes 60 kilometers. அரஞ்சு 1 கிலோமீட்டர் தாங்க. ஸோ புயல் வேகத்தில் பறக்கிறோம். சீக்கிரமாக போய் ரீச் ஆகிறோம். பெட்ரோல் ஒன்று 3 பாயிண்ட் இருக்குது. காரைக்காலில் போட்ட பெட்ரோல் வந்து நாகப்பட்டினம் போயிட்டு, நாகப்பட்டினம்லேருந்து திருவாரூர் போயிட்டு, திருவாரூர்லேருந்து தஞ்சாவூர் வந்து இப்போ தஞ்சாவூர்லேருந்து திருச்சி போகிறோம். அந்த 1000 rupees பெட்ரோல். எத்தனை டிஸ்ட்ரிக்ஸ் பார்த்துங்க. இது வரைக்கும் 850 கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஏன்னா 3930 சம்திங் ஸ்டார்ட் ஆகுனேன். இப்போ வந்து 868 ஓடி இருக்கு. ஸோ 850 கிலோமீட்டர் ஓடி இருக்கு வரைக்கும். இது வரைக்கும் 2500 பெட்ரோல். இன்னும் வண்டியில் பெட்ரோல் இருக்குது. திருச்சி போய்டும். பறக்கிறோம், பறந்தே தீர்றோம். இன்னைக்கு கொஞ்சம் வேகமாக ஓட்டலான்னு ஒரு மூடில் இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆகுது வேகமாக ஓட்டி. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் வேகமாக ஓட்டலான்னு ஒரு மூடில் இருக்கேன். டேக் லெஃப்ட். ஏன் இன்னைக்கு வேகமாக ஓட்டுறேன்னா மழை பெய்யுதுங்க. ஸோ மழை பெய்யுறதுக்கு வந்து மழையில் வந்து சிக்கக்கூடாது. நம்ம மழையில் சிக்காமல் அழகாக ஓடி போயிட்டு திருச்சியில் சேஃபாக ரீச் ஆகிடணும். ஸோ அதான் மெயின் ரீசன் வந்து வேகமாக போகிறதுக்கு. மற்றபடி வேகமாக ஓட்டுறதுக்கு வேறு எதுவும் ரீசன் இல்லைங்க. வேகனா ஒழுங்காக பெருசாலாம் ஓட்ட மாட்டாங்க. 80-90 ஓட்டுவோம், அவ்வளோதாங்க. மைலேஜும் முக்கும், சேஃபாகவும் போகணும். அதுதான் ஒரே விஷயம். அது வேறு இன்னும் 22 minutes தான் வந்து அமெரிக்கா ரீச் ஆகும். ஸோ 22 minutes இந்த வீடியோ முடிக்கணும். அது வேறு ஒரு பெரிய மெயின் டாஸ்க்காக இருக்குது வேறு. மழை பேலஸ் விட்டு வெளியே வரும்போது ஒரு அடிச்சுட்டு பாருங்க, பளிச்சுன்னு. அப்பயே உஷாராயிட்டேன். ஸோ சிக்காமல் போயிடுறா சொன்னாப்பானா, சிக்காமல் போயிடு. கேமரா மேப்பை சொதப்பிடுச்சிங்க. இப்போ ஒரு புயல் வேகத்தில் போகும்போது டிஸ்டர்ப் பண்ணுறிய மேப்பு நீ. இருங்க, மேப் டப்புன்னு சொதப்பிட்டுருச்சு. சரி பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றும் பார்த்தீங்கன்னா பெரிய கோயில் வழியே தான் போகிறோம் போல. ஜாலி. பெரிய கோயில் வழியே தான் போகிறோம்ப்பா. இந்த சைட்லேருந்து பார்க்கும்போதுப்பா பிரமாண்டமாக எத்தனை டைம் பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோன்ற மாதிரி இருக்குங்க. பார்த்தாலும் திரும்ப பார்க்க வைக்குதுங்க அந்த கோயில் தான் பாருங்கப்பா. அந்த கிளைமேட்டுக்கு அது எப்படி திரும்ப இருக்குது கோயில். யூ இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கு வேறு லெவலில் இருக்குது. அது பாருங்க, எத்தனை இருந்தாலும் சென்டரில் பெருசாக தெரியுற ஆள். கூட்டுப்பா சண்டே மட்டும் வந்துடுறாங்க. தயவு செஞ்சு கூட்டத்தை பார்த்தீங்களா, இத்தனை 4-5 மணி ஆக போகுது. ஆனாலும் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. பாருங்க, ஃபஸ்ட்டே ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன். இங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. இல்லைன்னா அப்படியே வீடியோவில் கூட அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடலாம். ஃபோட்டோ எடுத்துட்டேங்க. இன்னும் 18 நிமிஷம் தான் வந்து அமெரிக்கா ரெக்கார்ட் ஆகும். ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். வாங்க பறக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்ல வியூவு. உங்களுக்கு 2 டைம் காமிச்சிருக்கேன். போன வீடியோலையும் வந்து பெரிய கோயில் காமிச்சிருக்கேன், இந்த வீடியோவில் பெரிய கோயில் காமிச்சிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் மறக்காமல் பார்த்துருங்க. டேக் யூட்டன். அந்த ரோடு பிடிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த பைபாஸ் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதை பிடிச்சோன்னா நீ பறக்கலாம். பறக்கும் ராசாலியே நில்லு. நம்மளது வேறு ஏபிஎஸ் கிடையாது. மழை வேறு பெரிய ரோட்டில் வேறு ஈரமாக இருக்குது. ஏற்கனவே ஃப்ரண்ட் பேக் வேறு கொலார் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அது வேறு பார்த்துக்கணும் அடிக்கடி. மழை டைமில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது ஒரு சுகம் தான். நான் இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டா இருக்கிற கோல்டுக்கு பேஷண்ட் ஆகிடுவேன். சரி வாங்க அப்படியே போவோம். பிட்டாக கட் பண்ணி வ்ளாக் பண்ணுறேன். ஏன்னா ஒன்றும் எத்தனை நிமிஷம் தெரியல. அதை நோட் பண்ணிட்டு அப்புறமேட்டா சொல்கிறேங்க. டாட்டா இல்லை, டாட்டாவில் வீடியோ எண்டு நினச்சிட்டு போயிடாதீங்க. டாட்டா இல்லை, கொஞ்சம் தூரம் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். உங்களை வந்து சந்திக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பைபாஸுக்கு வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தா ட்ரிப்பு கிளம்புனது கல்லூர் டு பெரம்பலூருக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பைபாஸே கிடையாது. இப்போ தான் பைபாஸ் ரீச் ஆகிறோம். ஆனால் இன்னொன்று நல்லா தெரிகிறது எனக்கு. அது என்னவென்றால் மழை அடித்து பிச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியுது. ரோடை பார்த்தீங்களா எவ்வளோ ஈரமாக இருக்குது, தனித்தனியாக இருக்குன்ட்டு. இன்னும் ஒரு 51 கிலோமீட்டர் தாங்க. அடித்து பிச்சு பாஞ்சிட்டு போயிடலாம். இன்னும் எவ்வளோ நேரம் ரெக்கார்ட் ஆகும்? 15 நிமிஷத்துக்கிட்ட இருக்குது. ஸோ 15 நிமிஷத்துக்குள்ளே இந்த வீடியோ முடிச்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ரோடு நான் ஏற்கனவே வந்திருக்கேன். ஸோ ஓகே, ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். போலீஸாக பேட்டரியில் பார்த்தீங்கன்னா பேட்டரியிலே 18% இங்கே சார்ஜ் இருக்குது, கோப்ரோ பேட்டரியில். ஸோ பார்த்துக்கலாம் போங்க. இப்போ செம்மையாக இருக்குங்க. எப்படி சொல்கிறது, இந்த மழை பெஞ்சு அரை மேகத்தில் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது.
I didn't expect this. அப்போ திருச்சியில் மழை பயங்கரமாக இருக்குது, அப்போ முக்கும்பில் பயங்கரமாக தண்ணி ஓடும். ஸோ ஓகே, இது வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். கிளைமேட் தாங்க வேறு இல்லை, டாப் நாச்சாக இருக்குது கிளைமேட் தான். டாப் நாச். இது எங்கே வந்து சொட்டேன், கொக்கத்து கொம்மால தான் சுட்டிருப்பேன். டாப் நாச். அப்போ கூட நான் வந்து 80 தான்ல, 70 80 தான் போயிட்டுருக்கேன். நம்மள்ட்ட எப்பயுமே ஒரு நிதானம் இருக்கும், நிதானக்கேற்ற வேகம் இருக்கும். எப்படி டைலாக்கு அப்பா எப்படி இருக்கு பாருங்க வானம்லாம். அப்பா கிளைமேட்டு அப்பா டாப் மேட்சாக இருக்குது. திருச்சியில் 48 கிலோமீட்டர், இதில் 48 கிலோமீட்டர் தான் காட்டுது, கரெக்டாக காட்டுது. மேலே போர்டில் 48 கிலோமீட்டர், இதுலேயும் 48 கிலோமீட்டர். கூகுள் மேப்லாம் சும்மாவா? சம்டைம் கழுவி ஊற்றுவேன், சம்டைம் வந்து பாராட்டுவேன் கூகுள் மேப்பை. ஏன்னா எங்கள் 2 பேருக்குள்ள அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குங்க, ஒரு பாண்டிங் இருக்குது. முக்கியமான நேரத்தில் காலை வரவிடும். ஐயோ தண்ணிங்க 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 காலில் அடிச்சிருச்சு. யாருக்கிட்ட நம்ம ஷூ பிச்சுக்கிச்சிங்க. நேற்று இது முத்துப்பேட்டிலேருந்து தஞ்சாவூர் வந்துட்டு இருந்தேன்ல, அப்போ வந்து முத்துப்பேட்டில் வந்து பிளான் ஃபேப் ஆயிடுச்சுல, அந்த சோகத்தில் வந்துட்டு இருந்தேன். சோகத்தில் வரும்போது என்ன பண்ணேன்னா காலை வந்து கீழே அப்படியே ஆட்டிக்கிட்டு இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். காலை இப்படி ஆட்டிக்கிட்டே வரும்போது என்ன ஆச்சுன்னா ஷூ இப்படி தேய்ச்சிக்கிட்டே லைட்டாக வந்துட்டு இருந்தேன் போல. ஷூ ரொம்ப தேஞ்சிச்சு போல, கவனிக்கல. தெரியுதோ தெரியல, கேமரா உங்களுக்கு எப்படி வியூ தெரியுதுன்னு தெரியல. பட் ஆனால் கண்ணில் பார்க்கும்போது அப்படியே வேற லெவலில் இருக்கு வியூ. வேற லெவலில் வியூ எப்படி இருக்குன்னா, அங்கே மழை அடிச்சு போந்துட்டு இருக்கடா, கோபுரம் எடுத்து உள்ள வைடா அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கு அந்த வியூ. இதெல்லாம் அதர் ஸ்டேட்ல தான், இதே மாதிரி அதர் ஸ்டேட்ல போகும்போது நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி கல்லுக்கு அடியில் செம்மண் இது அதிகமாக இருக்கும், அது கீழே வந்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போ அதை நான் பார்க்குறேன், நம்ம ஊரில் இது மாதிரி இடங்கள்லாம் இருக்குன்றதை நான் சொல்ல வரேன். பட் அங்கே இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு தெரியுது நீ கோபுரம் எடுத்து உள்ள வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்ட்டு. இன்னும் 47 கிலோமீட்டர் தாங்க, மிஞ்சி போனால் 52 நிமிஷம் இதில் காட்டுது. ஸோ அவ்வளோ நேரம்லாம் ஆகாதுங்க, பார்த்துக்கலாம் என்ன வேணாலும். ஐயோ மின்னலை பார்த்தீங்களா? பார்த்துங்களா இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சதே தெரியல கேமராவில் அடி மின்னலும் வாங்கி அடிச்சது. பயிரடி இன்னைக்கு மழையில், கொடூரமான மழையில் நீ சிக்கி கொண்டு ஐயோ ஐயோ தண்ணி காப்பா காலைல ஷூவில் சரியான ஷூக்குள்ளே தண்ணி போயிடுச்சு. இட்ஸ் ஓகே, சின்ன சின்னன்னு இருக்கு. ஐயோ என்னடா கிளைமேட் இப்படி இருக்கு, நினைச்சாலே பயமா இருக்கேடா. அங்கிட்டு போறதுக்கு திரும்பி தஞ்சாவூருக்கே போங்களா, என்னை விட்டுருக்க, நான் தஞ்சாவூருக்கே போறேன். திருச்சி வந்தாச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து திருச்சி வரும்போது நடுவில் வீடியோ கட் பண்ணிட்டு டேரெக்டாக இங்கே வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா செம்ம மழை, பேக்கில் வந்து அந்த ரெயின் கவர் போட்டும் பேக்கில் நனைஞ்சிருச்சு. ஸோ என்ன பண்ணால் கோப்ரோ, ஃபோனு, பவர் பேங்க் எல்லாத்தையும் என்ன பண்ணேன் கவரில் போட்டு பேக்குள்ளே வச்சுட்டேன். ஸோ அதனால் வீடியோ வந்து கண்டினியூ பண்ண முடியல. இப்போ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா திருச்சியில் தாங்க இருக்கேன். இப்போ திருச்சியில் வந்து 2-3 பிளேஸ் வந்து நான் பார்த்து வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு திருச்சி ரொம்ப பிடிக்கும். ஸோ திருச்சியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்லாம் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அதுதான் வந்து அதான் பிளான் பண்ணியிருக்கேன் திருச்சியில். சரி ஓகே, இந்த வீடியோவை நான் வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எங்கெங்கே போகிறோன்றதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரி ஓகே, இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நானும் திருச்சி ரீச் ஆகிட்டேன். இந்த டைலாக் சொல்ல பண்ணுறேன். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ட்ரிப்பில் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8th டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. 8 டிஸ்ட்ரிக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 30 தான் இருக்குது. சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு ட்ரிப் முடிச்சிடுறோம் கைஸ். ஓகே கைஸ், பாய், லவ் யூ, டாடா.